வணக்கம், இது உங்கள் Agri Tech சேனல் தமிழ். இந்த சேனலில் உங்கள் பழைய டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணுறதுக்கு கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். இதற்காக நம்ம எந்த ஒரு சார்ஜஸும் வாங்க போகிறது இல்லைங்க. வாங்க இன்றைக்கி எந்த டிராக்டர் சேல்ஸ் வந்திருக்குன்னு பார்க்கலாம். டிராக்டரோட டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குட நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா Powertrac 434ங்க. இந்த டிராக்டர் தான் சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரம் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட முழு விவரம், லொக்கேஷனு, ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். வாங்க இப்போ இந்த டிராக்டர் டீட்டெயில்ஸு என்னென்னுட்டு பார்க்கலாம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2006 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2007 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கியர் பாக்ஸு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. டிராக்டரோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35 ஹெச்பி கேட்டகரிங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருது. டிராக்டரோட பெயிண்ட் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மேலும் உங்கள்கிட்ட இதேமாதிரி டிராக்டர் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் மிக விரைவாக சேல்ஸ் பண்ண விருப்பம் பண்ணிங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் மட்டும் முழு விவரத்தை சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் போட்டு அதை சுலபமாக மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுவோங்க. நம்ம சேனலில் உங்களோட டிராக்டரை சேல்ஸ் பண்ணுறதுக்கு கொடுக்கறதுக்கு மூலயமா உங்களுக்கு அதிகமான ஃபோன் கால்ஸ் வராதுங்க. நம்ம ஃபோன் கால்ஸை அட்டன் பண்ணி பேசிவிட்டு யார் டிராக்டரை வாங்க விருப்பப்படுறாங்களோ அவங்களோட நம்பர் மட்டும்தாங்க உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவோம். அதுமாரி நம்ம சேனலை இப்போ மாற்றி அமைச்சிருக்கோம். அதனால் நீங்கள் அதிகமாக கால் வரும் அப்படின்ட்டு யோசிக்க தேவையில்ல. நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிவிட்டு ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்பிவிடுங்க. யார் உண்மையிலேயே டிராக்டர் வாங்க விருப்பப்படுறாங்களோ அவங்களோட ட்ரூ கான்டாக்ட் நம்பர் மட்டும்தான் உங்களுக்கு கொடுப்போம். இந்த டிராக்டர் இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. டிராக்டரோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு மட்டும்தாங்க இருக்குது. பம்பரு ஊக்குப்பட்டு கிடையாதுங்க. டிராக்டர் செல்ஃப் கண்டிஷனுங்க, நல்ல கண்டிஷனில் இருக்குது. டிராக்டரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஓனர்லேருந்து 1,60,000 சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வந்தால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் நம்பரு வீடியோட டிஸ்கிரிப்ஷன் மேலே கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு வண்டி புக்கு எல்லாமே தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.